வணக்கம். நலம் வாழ ஈஸ்வரி. கொரோனா வைரஸ் தொற்றின் அறிகுறிகளில் முக்கியமானது காய்ச்சல், அடுத்து தொடர்ச்சியான இருமல். 1 மணி நேரத்துக்கும் மேல் அந்த இருமல் தொடரும் அல்லது 24 மணி நேரத்துக்குள்ள 3 அல்லது 4 முறை தொடர்ச்சியான இருமல் இருக்கும். கோவிட்-19 முதலில் காய்ச்சலாக தொடங்கி பின் வறட்டு இருமல், அதன் பின் 1 வாரம் கழித்து சுவாச கோளாறுகளையும் உண்டாக்கும். கொரோனா தொற்று தீவிரமா இருக்கிற இந்த சமயத்துல சளி இருமல் தொடர்ந்து இருந்தா அதை ஆரம்ப நிலையிலேயே சரி பண்ணிக்கணும். இருமலில் இருந்து உடனடி நிவாரணம் தேடி பல மருந்துகள் எடுப்பாங்க. அதுதான் மிகச்சிறந்த தீர்வும் தரும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதைவிட மிகச்சிறந்த வீட்டு வைத்தியங்கள், மூலிகை மருந்துகள் இருப்பது இன்னும் பலருக்கு தெரியல. பக்க விளைவுகள் அற்ற பழமையான முறைகளை பயன்படுத்தினா இருமலில் இருந்து உடனடி தீர்வு மட்டும் இல்லாம நிரந்தரமா குணமாகலாம். இருமலை நிறுத்த பல வீட்டு வைத்திய முறைகள் இருக்கு. நான் ஏற்கனவே பல எளிமையான முறைகளை சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோக்களை பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு 3 நாட்கள்லேயே இரைப்பு இருமலை எப்படி குணமாக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி, வெங்காயம், எலுமிச்சை இது எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். இந்த பொருட்களை தேடி நாட்டு மருந்து கடைக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை. முதல்ல இஞ்சியை லேசா தட்டி இஞ்சி சாறு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். வெங்காயத்தை அம்மி இல்லைனா மிக்சியில் லேசா தட்டி வெங்காய சாறு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ நாம் இஞ்சி சாறு 2 டீஸ்பூன், வெங்காய சாறு 2 டீஸ்பூன், எலுமிச்சை பழசாறு 2 டீஸ்பூன்னு 6 டீஸ்பூன் சாறு எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து அப்படியே குடிச்சிடலாம். கூட தேன், நாட்டு சர்க்கரை எதுவும் கலக்கக்கூடாது. ஒரு வேளைக்கு 6 டீஸ்பூன் சாறு குடிக்கணும். மாலையும் இதே போல 6 டீஸ்பூன் சாறு எடுத்து குடிக்கணும். ஒவ்வொரு முறையும் புதுசாக தான் சாறு எடுக்கணும். காலையில் சாறு எடுத்து வச்சு மாலையில் குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 2 வேளை 3 நாட்கள் மட்டுமே இந்த சாறு குடிக்க போகிறோம். 3 நாள்னா 6 வேளை தான். ரொம்ப நாள் குடிக்கவும் போகிறதில்ல. அதனால் சோம்பேறித்தனம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி, வெங்காய, எலுமிச்சை ஜூஸ் எடுத்து குடித்தாதான் நல்ல பலன் கிடைக்கும். இந்த 6 வேளையிலேயே இரைப்பு இருமல் சரியாகிடும். நீங்கள் என்ன மாதிரி மருந்து எடுத்துக்கிட்டாலும் அதை நிறுத்தாம அதோட இந்த சாரும் 6 வேளை மட்டும் குடிச்சு பாருங்க. இரைப்பு இருமல் குணமாவதை பார்க்கலாம். இது போன்ற எளிமையான மூலிகை தகவல்களை தொடர்ந்து பெற நலம் வாழ ஈஸ்வரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.